உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் வாழ்த்துகிறோம். ஆண்டவர் நம்ம கூட இருப்பாராக. தேவனுடைய சமாதானமும் தேவனுடைய ஆசீர்வாதமும் நம் கூட நம்முடைய குடும்பத்தோடு கூட தங்கியிருப்பதாக. இந்த நாளிலும் நம்முடைய தியானத்திற்காக ஒரு வேத பகுதி எடுத்துக்கொள்வோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 13வது வசனம். தம்முடைய சீசரை நோக்கி, மனுஷகுமாரனாகிய என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களை நோக்கி, ஜனங்கள் என்னை குறித்து என்ன சொல்றாங்க, நான் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று ஆண்டவர் தம்முடைய சீசர்களை பார்த்து கேட்கிறார். அதற்கு சீசர்கள் சொல்லுகிறார்கள், சிலர் உம்மை யோவான் ஸ்நானன் என்றும், சிலர் எலியா என்றும், வேறு சிலர் எரேமியா அல்லது தீர்க்கதரிசிகளில் ஒருவர் என்றும் சொல்லுகிறார்கள் என்றார்கள். அன்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களிலே இயேசுவை மேசியா என்று முக்காவாசி ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு சமயம் ஆண்டவர் ஊழியம் செய்த அந்த நாட்களிலே ஒரு திமிர்வாதக்காரனை ஒரு 4 பேர் சுமந்து கொண்டு வருகிறார்கள். திமிர்வாதம் என்றால் கை கால் விளங்காத ஒரு மனிதனை 4 பேர் சுமந்து கொண்டு வந்து இயேசு பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த அந்த வீட்டின் கூரையை பிரித்து அதில் அந்த திமிர்வாதக்காரனை இயேசுவுக்கு முன்னாடி நிறுத்துகிறார்கள். இயேசு அவருடைய விசுவாசத்தை பார்த்து, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொன்னார். உடனே அங்கே கூடியிருந்த பரிசேயர்கள், நியாய சாஸ்திரிகள், வேத பாரகர், பாவங்களை மன்னிக்க இவன் யார்? தேவன் அன்றி யார் பாவத்தை மன்னிக்க கூடும்? பாவத்தை மன்னிக்க இவன் யார் என்று சொல்லி எல்லாம் முறுமுறுக்க தொடங்கினார்கள். இயேசுவை ஒரு தேவகுமாரனாக, ஒரு தேவனாக அன்றைக்கு இருந்த வேத பாரகர், பரிசேயர், அன்றைக்கு இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இயேசுவை ஒரு தேவனாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் கேட்கிறாங்க, பாவத்தை மன்னிக்க இவன் யார்? இயேசுவை பல தீர்க்கதரிசின்னு சொல்றாங்க, யோவான் ஸ்நானன் என்று சொல்றாங்க, எலியா என்று சொல்றாங்க. இன்றைய காலகட்டத்தில் கூட இயேசுவை ஒரு தேவன், அவர்தான் வானத்தையும் பூமியை படைத்த தெய்வம் என்று சொல்லி பல ஜனங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசுவை சிலர் வெளிநாட்டு தெய்வம் என்று சொல்றாங்க, இயேசுவை சிலர் ஒரு நல்ல தெய்வம் என்று சொல்றாங்க, இயேசுவை ஒரு நல்ல அறிவாளி என்று சொல்லுகிறார்கள். சிலர் காந்தி, புத்தர், விவேகானந்தர் அந்த வரிசையில இயேசுவை வைக்கிறாங்க, ஒரு நல்ல மனிதன் அப்படின்னு என்று வைக்கிறார்கள். இயேசுவை தெய்வம் என்று ஒரு முக்கால்வாசி ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை இன்றைய காலகட்டத்தில். ஓகே, அடுத்த கேள்வி ஆண்டவர் கேட்கிறார். ஜனங்கள் சொல்றது இருந்துட்டு போகட்டும், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? இயேசுவை குறித்து பலரும் பலவிதமா சொல்றாங்க, அது இருந்துட்டு போகட்டும். நல்லபடியாகவும் சொல்றாங்க, கெட்ட விதமாகவும் சொல்றாங்க, அதெல்லாம் இருந்துட்டு போகட்டும், ரைட். நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? அவர் கூட வந்த சீசரை பார்த்து கேட்கிறார், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? பேதுரு சொல்லுகிறார், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து, நீர் தேவகுமாரன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் ரொம்ப சந்தோஷப்படுகிறார். அதே கேள்வி ஆண்டவர் இன்றைக்கு நம்மை பார்த்து கேட்கிறார். ஆண்டவரை பின்பற்றுகிற நீங்கள், ஆண்டவரை சொந்த தெய்வமாக ஏற்றுக்கொண்ட நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? நீங்கள் என்னை என்ன புரிந்து வைத்திருக்கிறீர்கள்? நீங்கள் என்னை என்ன அறிந்து வைத்திருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். நம் இயேசுவை ஏற்றுக்கொண்டு எத்தனை வருடங்கள் ஆயிருக்கலாம், சில வருடங்கள் அல்ல பல வருடங்கள், கால் நூற்றாண்டுகள் நாம் கடந்து வந்திருக்கலாம். நாம் ஆராதிக்கிற தேவனை குறித்து நமக்கு என்ன அறிவு இருக்கிறது? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ
அந்த சிலையை வணங்க மாட்டேன் என்று சொன்னபடியினாலே நேபுகாத்நேச்சாருக்கு கோபம் அதிகமாய் வருகிறது. என்னுடைய கைக்கு உங்களை தப்புவிப்பவன் யார் என்று ராஜா கத்துகிறான். இப்ப 4 பேர் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, இந்த 3 பேர் ரொம்ப பொறுமையாய் பதில் சொன்னாங்க. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் என்று சொன்னார். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். தப்புவியாமற் போனாலும், தப்புவித்தாலும் சரி, தப்புவியாமல் போனாலும் சரி, தேவனை குறித்ததான ஒரு அறிவு அவர்களுக்கு இருந்தது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் ஆராதிக்கிற தேவன் இன்னார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நான் ஆராதிக்கிற தேவன் இன்னார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். நமக்கு நம்முடைய தேவனை குறித்ததான அறிவு எந்த அளவுக்கு இருக்கிறது? வேதத்துல ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு. தாவீதுக்கும் கோலியாத்துக்கும் ஒரு யுத்தம் நடக்கிறது. கோலியாத்துக்கு முன்பதாக தாவீது வந்து நிற்கிறான். கோலியாத் யுத்தத்தில் சிறந்தவன். அவன் சிறு பிள்ளை முதற்கொண்டு யுத்தத்தில் பழக்குவிக்கப்பட்டவன். அவன் ஒரு அரக்கன். அவன் ஒரு நெடிய மனிதன். அவன் ராட்சத பிறவி என்று வேதம் சொல்லுகிறது. அப்பேற்பட்ட மனிதனுக்கு முன்பதாக ஒரு சின்ன தாவீது வந்து நிற்கிறான். தாவீதை பார்க்கவும் கோலியாத்துக்கு ஒரே சிரிப்பு, ஒரே பரியாசம் பண்ண ஆரம்பித்து விட்டான். ஆனா அப்ப தாவீது சொல்லுகிறார், நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என் கூட சண்டைக்கு வருகிறாய், யுத்தத்துக்கு வருகிறாய். நானோ சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினால் அவன் கூட யுத்தத்துக்கு வருகிறேன். ஏன் நீ பட்டயத்தோடு வருகிறாய், ஈட்டியோடு வருகிறாய், கேடகத்தோடு வருகிறாய்? இதெல்லாம் நல்லதுதான். இதெல்லாம் யுத்தத்துக்கு வேண்டிய ஆயுதங்கள், நல்லதுதான். ஆனா அதனால் மாத்திரம் கர்த்தர் ரட்சிக்கிறவர் அல்ல. பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் கர்த்தர் ரட்சிக்கிறவர் அல்ல. நான் என் தேவனை அறிகிற அறிவினால் யுத்தத்துக்கு வருகிறேன் என்று சொல்லுகிறார். யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தர் எங்களை ரட்சிப்பார் என்று சொல்லி தேவனை குறித்ததான அறிவு அவனுக்கு இருந்தது. எப்படி இருந்தது? சவுல்கிட்ட பேசும்போது சொல்லுகிறான், ஆடு மேய்த்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு சமயம் சிங்கம் வந்தது, ஒரு சமயம் கரடி வந்தது. சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் என்னை தப்புவித்த ஆண்டவர் விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தனுடைய கைக்கு என்னை தப்புவிப்பார் என்று அவன் சொல்லுகிறான். அதுதான் தேவனை அறிகிற அறிவு. சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் என்னை தப்புவித்த என் ஆண்டவர் இந்த பெலிஸ்தன் கைக்கும் என்னை தப்புவிப்பார் என்று சொன்னான். பார்த்தீங்களா? அதுதான் தேவனை அறிகிற அறிவு. தேவனை அறிகிற அறிவு உள்ள மனிதன் எந்த ஒரு காரியத்தை குறித்தும் புலம்ப மாட்டான். என்னை தப்புவித்தவர், என்னை விடுவித்தவர். அன்றைக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு, அன்றைக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சு, அன்றைக்கு ஒரு போராட்டம் வந்துச்சு, அதிலிருந்து என்னை தூக்கி எடுத்த தேவன், அதிலிருந்து என்னை காப்பாற்றின தேவன். இந்த பிரச்சனையிலிருந்தும், இந்த காரியத்திலிருந்தும், இந்த போராட்டத்திலிருந்தும் என் தேவன் என்னை தப்புவிப்பார் என்கிற அந்த அறிவு இருக்கிற மனிதன் எந்த ஒரு காரியத்துக்கும் புலம்ப மாட்டான், அழமாட்டான். தேவனை குறித்ததான ஒரு அறிவு ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் இருக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசிய திருச்சபைக்கு அவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், கொலோசியர் 1வது அதிகாரம் 10வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், தேவனை அறிகிற அறிவில் நாம் விருத்தி அடைய வேண்டும். தேவனை அறிகிற அறிவில் நாம் பெருக வேண்டும். தேவனை அறிகிற அறிவு நமக்கு ரொம்ப அவசியம். அதில் நான் ஒவ்வொரு நாளும் பெருக வேண்டும். விருத்தியாகுங்கள், மல்டிப்ளை என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படும். பெருக வேண்டும். தேவனை அறிகிற அறிவில் நம்ம குறைஞ்சு போகக்கூடாது. ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளைக்கும் தேவனை அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். ஏன் தேவனை அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம்? 2 பேதுரு 1வது அதிகாரத்தை நாம் எல்லாரும் திருப்பிக் கொள்வோம். 2 பேதுரு 1வது அதிகாரம் சொல்லுகிறது, 2வது வசனம் சொல்லுகிறது, 2 பேதுரு 1வது அதிகாரம் 2வது வசனம் சொல்லுகிறது, தேவனையும்
நம்முடைய கர்த்தராகிய இயேசுவையும் அறிகிற அறிவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் பெருக கடவுது. இப்ப தேவனை அறிகிற அறிவினாலே நமக்கு கிருபையும் சமாதானமும் பெருகும். 3வது வசனம் சொல்லுகிறது, நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே தேவனுக்கும் தேவ பக்திக்கு வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையான நமக்கு தந்தருளுகிறது. இப்ப தேவனை அறிகிற அறிவினாலே இந்த ஜீவனுக்கு, இந்த வாழ்க்கைக்கு நமக்கு என்ன தேவையோ அதை தேவனை அறிகிற அறிவு நமக்கு தருகிறது. ஜீவனுக்கும் அடுத்து தேவ பக்திக்கு, ஆவிக்குரிய காரியத்துக்கு நமக்கு என்ன தேவையோ அதை இந்த தேவனை அறிகிற அறிவு நமக்கு தருகிறது. 4வது வசனம் சொல்லுகிற, இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி. தேவனை அறிகிற அறிவு நம்மை கேட்டுக்கு தப்புவிக்கிறது. தேவனை அறிகிற அறிவு நம்மை பாவத்திலிருந்து நம்மை தப்புவிக்கிறது. அடுத்த சொல்லுகிற திவ்ய பாவத்துக்கு பங்குள்ளவர்களாய் நம்மை மாற்றுகிறது. தேவனை அறிகிற அறிவு. இப்ப தேவனை அறிகிற அறிவினாலதான் ஒரு மனிதனுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாகிறது. தேவனை அறிகிற அறிவினாலதான் இந்த ஜீவனுக்கும் தேவ பக்திக்கு வேண்டிய யாவும் நமக்கு கிடைக்கிறது. தேவனை அறிகிற அறிவினாலதான் இச்சைக்கு நம்ம தப்ப முடியும். தேவனை அறிகிற அறிவினாலதான் உலகத்தில் உள்ள கேட்டுக்கு தப்ப முடியும். தேவனை அறிகிற அறிவினாலதான் நாம் பாவத்துக்கு தப்ப முடியும். தேவனை அறிகிற அறிவினாலதான் திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவனாய் நான் மாற முடியும். அதனாலதான் ஒவ்வொரு மனிதனுக்கும், ஒவ்வொரு தேவனை சொந்த தெய்வமாய் இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவனை அறிகிற அறிவு மிக அவசியம். ஆண்டவர் சிலுவையில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட பின்பு 2 சீசர்கள் எம்மாவூருக்கு நடந்து போகிறார்கள். அவ்வழியே ஒரு மனிதன் வந்து குறுக்கிட்டுக்கிறான், ஏப்பா துக்கமா போறீங்க, ஏன் ரொம்ப துக்கமா பேசிட்டு போறீங்க? இப்ப இந்த 2 சீசர்கள் சொல்றாங்க, என்னப்பா எருசலேம் நடந்த சம்பவம் உனக்கு தெரியாதா? நாங்கள் மேசியாவை நம்பி இருந்தோம், இவர்தான் மேசியா என்று நம்பி இருந்தோம், இவர்தான் எங்களை ரட்சிப்பார், இவர்தான் எங்களை தூக்கி எடுப்பார் என்று நாங்கள் நம்பி இருந்தோம். ஆனா அந்த மனுஷனை சிலுவையில் அரைஞ்சிட்டாங்களப்பா. அந்த சம்பவத்தை சொல்றாங்க. அப்ப ஆண்டவர் வேத வாக்கியங்களை எடுத்து காண்பிக்கிறார். காண்பித்த பின்பு கர்த்தர் அவருடைய கண்களை திறந்த பின்பு இவர் கர்த்தர் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். இப்ப கர்த்தர் என்பதை அவர்கள் அறிந்து கொண்டார்கள். இப்ப தேவனை நாம் சரியாய் அறிந்து கொள்ள வேண்டும். இப்ப தேவனை அறிந்து கொள்கிறது நம்முடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். அதனால சங்கீதம் 119 தாவீது சொல்லுகிறார், வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். நம்முடைய மனக்கண்கள் பிரகாசம் அடைய வேண்டும். சரி, தேவனை எங்கே அறிவது? எபிரேயர் 1:1 அழகாய் சொல்லுகிறது, பங்கு பங்காகவும் பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இப்ப தேவனை எங்கே அறிந்து கொள்வது? குமாரன் மூலமாக, இயேசு கிறிஸ்து மூலமாக. இயேசுவை நாம் எப்படி அறிவது? வேதத்தின் வழியாகத்தான். நான் தேவனை சரியாய் அறிய வேண்டுமானால் நான் வேதத்தை சரியாய் வாசிக்க வேண்டும். நம்மில் எத்தனை பேர் தினந்தோறும் வேதத்தை வாசிக்கிறவர்களாக இருக்கிறோம்? அநேக குடும்பங்கள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வேதத்தை திறக்கிற குடும்பமாக இருக்கிறது. அநேக குடும்பங்கள் குடும்ப ஜெபம் நடக்கும் பொழுது மாத்திரம் தான் வேதத்தை திறக்கிறார்கள். இது நல்லதல்ல. ஒவ்வொரு விசுவாசியும், ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் தினந்தோறும் வேதத்தை வாசிக்க வேண்டும். வேதத்துல மகத்துவங்கள் இருக்கிறது, வேதத்துல அற்புதங்கள் இருக்கிறது, வேதத்துல ஜீவன் இருக்கிறது, வேதத்துல வல்லமை இருக்கிறது. ஆண்டவர் சொல்றார், நான் சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. வசனத்துக்கு ஆவி இருக்கிறது, ஜீவன் இருக்கிறது. எபிரேயர் 4 வாசிக்கிற கர்த்தருடைய வசன வார்த்தை
ஜீவனும் வல்லமையும் உள்ளது. இந்த வார்த்தைக்கு ஜீவன் இருக்கிறது, இந்த வார்த்தைக்கு வல்லமை இருக்கிறது, வேதத்துல மகத்துவங்கள் இருக்கிறது. அது உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்கள் செய்யும். கடமைக்காக வேதத்தை வாசிக்காதீர்கள். தினந்தோறும் ஒழுங்காய் கருத்தாய் வேதத்தை வாசியுங்கள். வாசிக்கிறது மாத்திரமல்ல, அதை தியானிக்க வேண்டும். சங்கீதம் 1:3 அழகாய் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து. இப்ப வேதத்துல நமக்கு ஒரு பிரியம் வேண்டும், வேதத்துல நமக்கு ஒரு ஆசை வேண்டும். மற்ற புஸ்தகத்தை வாசிக்க நமக்கு ஆசை இருக்கிறது. உலகத்தில் உள்ள குப்பையான புஸ்தகங்களை வாசிக்க நமக்கு இன்றைக்கு ஆசை இருக்கிறது. ஆனா வேதத்தை வாசிக்க நமக்கு ஆசை இல்லை. வேதம் அழகாய் சொல்லு, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். இரவும் பகலும் இந்த வேதத்தை நாம் தியானிக்க வேண்டும். அடுத்த வசனம் சொல்ல, அவன் நீர்க்காலில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். தியானிக்கிற மனுஷன். வேதத்தை வாசிக்கிறதுல சில பேர் வாசிப்பாங்க, ஆனா தியானிக்கிறது இல்லை. தியானிக்க வேண்டும். தியானிக்கும் பொழுதுதான் நம்ம பாக்கியவானாய் மாறுகிறோம். தியானிக்கும் பொழுதுதான் நம்ம இலை உதிராத மரத்தை போல மாறுகிறோம். தியானிக்கும் பொழுதுதான் நாம் செய்கிறதை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். வேதத்தை தியானிக்க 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 தான் தேவன் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். வேதம் என்பது நமக்கு ஒரு பேப்பரா தெரியலாம், ஏதோ 40 ஆசிரியர்கள் எழுதினதாக இருக்கலாம். இல்ல, 1 தீமோத்தேயு 3:16-17 சொல்லுகிற வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டது. தேவனுடைய மனுஷனை தேறினவனாய் மாற்றுகிறது இந்த வேதம். திருச்சபையே, அருமையான சகோதரனே சகோதரியே, நீ வேதத்தை எந்த அளவுக்கு வாசிக்கிறான்? தினந்தோறும் வேதத்தை வாசிக்கிற பழக்கம் உனக்கு இருக்கா? அந்த பழக்கம் இல்லை என்றால் இன்றைக்கு ஏற்படுத்திக்கொள். வேதத்தை வாசிக்கிற சகோதரனே சகோதரியே, வேதத்தை தியானிக்கிற பழக்கம் உனக்கு இருக்கா? ஒருவேளை வேதத்தை வாசிக்கிறேன், நான் தியானிக்கிறது இல்லை என்று நீங்கள் சொல்வீர்களானால் தயவு செய்து வேதத்தை தியானிக்கிற பழக்கத்தை இன்றைக்கு நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் சுவிசேஷத்தில் சொல்லுகிறார் இல்லையா, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நித்திய ஜீவன். நித்திய ஜீவன் என்பதற்கு அதனுடைய மூல பாசையில சொல்லப்பட்டிருக்கிறது தேவனுக்கு ஒத்த வாழ்க்கை என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நான் தேவனுக்கு ஒத்த வாழ்க்கை என்னை வாழ வைப்பது இந்த வேத வசனம். அதை ஆராய்ந்து பாருங்கள். ஆண்டவர் சொல்றாலே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன். வாசிக்கிறதோடு விட்டுட்டு போக, சிந்தியுங்கள், யோசியுங்கள், தியானம் பண்ணுங்கள், ஆராய்ந்து பாருங்கள். பெரோயா பட்டணத்தார் தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கையில் உள்ளவர்களை பார்க்கலாம் நற்குணசாலிகளாயிருந்தார்கள். தினந்தோறும் வேதத்தை ஆராய்ந்து பார்த்தார்கள். இப்ப வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நாம் நற்குணசாலிகளாய் மாறுகிறோம். வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மாற்றப்படுகிறது. ஏனென்றால் இந்த வேதத்துக்கு ஜீவன் வல்லமை இருக்கு இல்லையா? ஏன் இந்த உலகம் அவசரமான உலகம் தான் ஐயா. இன்னைக்கு அந்த அவசரமான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் எந்த அளவுக்கு வேதத்தை நீங்கள் முக்கியப்படுத்துகிறீர்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் வேதத்தை வாசித்து அதை தியானிக்கிறீர்களோ, அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை மாற்றப்படும். எல்லாம் கண்ணில் முடி ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, உமக்கு நன்றி. ஆண்டவர், எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவனை குறித்ததான அறிவை தாரும். நாங்கள் ஒவ்வொருவரும் தேவனை அறிகிற அறிவில் வளரணும், விருத்தி அடையணுமே. இந்த தேவனை அறிகிற அறிவு இந்த வேத புஸ்தகத்தில் அடங்கி இருக்குப்பா. இந்த பிள்ளைகள் தினந்தோறும் வேதத்தை வாசிக்க, அதை தியானிக்க, அதை ஆராய்ந்து பார்க்க, சிந்திக்க இந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். வேதத்தை ஆராயும் பொழுது தேவனை குறித்த அறிவில் நாங்கள் வளர்கிறோம். என்னுடைய வாழ்க்கை ஜீவியங்கள் மாற்றப்படுகிறது. நான் செய்வதெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறேன். இப்படி செய்ததுக்கு நன்றி. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.